மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இரவு முழுவதும் பெய்த தொடர் மழையால் தேனி அருகே உள்ள கும்பக்கரை மற்றும் சுருளி அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கும்பக்கரை அருவி அமைந்துள்ளது. இதன் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், பாம்பார்புரம் சுற்று வட்டாரத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு வனத்துறை தடை விதித்துள்ளது. அருவியில் நீர்வரத்து குறைந்து சீராகும் வரை குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடரும் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேபோல் தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுருளி அருவி பாய்ந்து செல்லும் ஆற்று பகுதியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.